இந்த மிஷின் வாங்குறீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி என்ன பிசினஸ் பண்ணிட்டு? டிரைவர் அந்த 30 வருஷம். 30 வருஷமா டிரைவரா? 32 வருஷம். இப்பதான் சொந்தமா தொழில் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்களாங்க சார்? 4 பேர் வேலை செய்றாங்க. 4 பேர் வேலை செய்யறாங்க. 6 பேர். 6 பேர். ஃபர்ஸ்ட் செக் மிஷின் வாங்குறப்போ நீங்க ஒருத்தரே போட்டுறத மாதிரி? எங்க வீட்டுக்காரமாவே ஆட்டிடுவாங்க. ஓகேங்க சார். இப்போ ஆர்டருக்கு ஹிந்திக்காரரா வச்சுட்டோம் 2 கடைக்கும். ஓகேங்க சார். இப்போ நீங்க 4 மிஷின், இதோட 3ஆவதுங்களா? இந்த 3 மிஷின்லயுமே பெண்களும் பண்ணிக்கிறாங்க, இப்போ பிளஸ் நீங்களும் பண்ணிடுவாங்க, அவங்க எழுதிடுவாங்க. சரிங்க சார். இப்போ அவங்க யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்குங்களாங்க சார்? ஆமா, அவங்களுக்கு ஒரு ரெடியில் பெஞ்சு செஞ்சு போட்டாச்சுன்னா அவங்க ஏறி அவங்களே பார்த்தா, நான் எனக்கு ஓட்ட தெரியாது, நான் வாங்கி போய் கொடுக்கறதோட சரி. விற்கிறது எடுக்கிறது எல்லாம் வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து போய் கொடுப்பேன். ஓகேங்க சார். வேர்க்கடலை, எள்ளு, தேங்காய்லாம் நல்லதா பார்த்து வாங்கி போய் கொடுப்பேன். அவங்க ஆட்டி விற்று வீட்டுக்கு ரூபாய் எடுத்துட்டு வந்துடுவாங்க. சரிங்க சார்.